மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு மலை. இந்த மலையில் ஒரு லாங் ஏணி போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. ஸ்டீல் ரோப்ஸு, கேபிள்ஸு, இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. 168 மீட்ரு லென்த்துடைய இந்த ஏணி போன்ற அமைப்பு அருமையாக அந்த ஒரு அட்வென்ச்சர் எஃபெக்டை வந்து விசிட்டர்ஸ்க்கு கொடுக்குதுங்க. அதனால் யாருக்கெல்லாம் போய் பார்க்க ஆசையாக இருக்கோ மேலே ஏறி பாருங்கள் போய் சைனாவில். சரிங்களா? நன்றி, வணக்கம்.